ரொம்ப நாள் முன்னாடி வாங்கி வச்ச போலார் பேரட் மீனுக்கு என்னாச்சு வாங்க பார்க்கலாம். இந்த மீன்கள் ஜாக்கி ஜானுக்கு தம்பியா இருக்கும் போல ரொம்ப தவி அடிக்கடி கீழே குச்சிடுறாங்க. அதனால மேல ஒரு ஸ்டிக் போட்டு பூட்டி வச்சிருக்கேன். நம்மளை பார்த்தோன்னே எல்லா மீனும் எப்படி ஒளியுது பாத்தீங்களா. வாங்க இவங்களுக்கு தண்ணியை சேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். பிளட் வார்ம்ஸ் தான் சாப்பிட்டு நம்ம அல்பினோ போலார் செம்ம சைஸா இருக்கு. நம்ம மொத்தமா இதுல 4 மீன் வச்சிருக்கோம். 4 மீனுமே டெத் ரேஷியோ இல்லாம சூப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இது நல்ல ஹார்டி ஃபிஷ்ன்றதுனால தண்ணி டெம்பரேச்சருக்குலாம் இந்த மீன் செம்மையா செட் ஆகுது. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியா தான் கேர் பண்ண வேண்டியதா இருக்கு. நீங்க இந்த மாதிரி மீன் வாங்குறீங்க அப்படின்னா டப்புல இல்லாம டேங்க்ல போட்டு வளர்த்து பாருங்க. உங்க கலரேஷன் இன்னும் சூப்பரா இருக்கும். டேங்க்ல வச்சு வளர்க்கறதுனால நிறைய சிக்கல்கள் இருக்கு. கழுவும் போது உடச்சிட்டோம் அப்படின்னா டேங்க்கும் டேமேஜ் ஆயிரும், நமக்கு அடிபட்டுன்ற காரணத்தினால தான் நான் டப்ல போட்டு க்ரூம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு போலார் பேரட் பிடிக்க இன்னொரு காரணம் இருக்கு. தன்னோட குட்டியை தானே வளர்த்து க்ரூம் பண்ணி கொடுத்துரும். அதனால எனக்கு அதோட பாசம் ரொம்பவே பிடிக்கும். அதனாலே நான் போலார் பேரட் வாங்கி வளர்க்குறேன்னு கூட சொல்லலாம். நல்ல தாராளமான ஸ்பேஸ், நல்ல ஒரு ஃபுட், மீடியம் டெம்பரேச்சர் கொடுத்தீங்கன்னா செம்மையா சர்வே வராங்க. இந்த ஃபிஷ்ஷை நீங்களும் வாங்கி வளர்த்து பாருங்க.